ஸ்கின் அண்ட் ஹேருக்கான நான்வெஜ் ஃபுட்டை ரேட் பண்ணலாமா? பண்ணலாமே. சிக்கன் 10க்கு 8 தரலாங்க. ஹை சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் அண்ட் அமினோ ஆசிட்ஸ் கம்பேர்ட் டு ஃபிஷ் அண்ட் எக் பார்க்கும்போது லெஸ் விட்டமின். எக் 10க்கு 10 தரலாங்க. இதில் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் இருக்கு, ஜிங்க் இருக்கு, பயோட்டின் இருக்கு, விட்டமின் டி இருக்கு. இது டெய்லி ரொட்டீனாக நீங்கள் எடுத்துக்கிட்டா உங்கள் ஸ்கின் ஹேர் நல்லா க்ளோ வரும். மட்டன் 10க்கு 7 தான் கொடுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லை ஹை சோர்ஸ் ஆஃப் அயன் இருக்கு, விட்டமின் இருக்கு. பட் ஆனால் ஹை ஃபேட் இருக்கனால வந்து மோர் ப்ராம்பர் ஆக்னி அக்கேஷனலி கேன் டேக். ப்ரான்ஸ் 10க்கு 8 கொடுக்கலாங்க. ஹை சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் அண்ட் ஜிங்க் இருக்கு. பட் ஆல்சோ ஃபேட் அதிகம். சம் பீப்பிள் டெவலப் அலர்ஜி, அதெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. ப்ரிசர்வ்டு மீட் 10க்கு 2 தான் கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கு, வந்து ஹை சால்ட் அண்ட் ஃபேட் இருக்கு. அதனால பெட்டர் டு அவாய்ட். லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் ஃபிஷ் தானப்பா 10க்கு 10 தரலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒமேகா 3 ஃபேட் ஆசிட்ஸ் இருக்கு, விட்டமின் D3 இருக்கு, ப்ரோட்டீன் இருக்கு. இது எல்லாமே நம்ம ஸ்கின் ஹேருக்கு வெரி குட் நான்வெஜ்ங்க. இன்றைக்கு டெய்லி எடுக்கலாம். உங்க ஸ்கின் என்ன டைப்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஸ்கின்னுக்கு ஏற்ற பெஸ்ட் நான்வெஜ் எது நான் டிஎம் பண்றேன்.